ஒரு முக்கியமான தகவல் நண்பர்களே, இங்கே பார்த்துருக்கிற அந்த 3 ஆலமரமும் பார்த்தீங்கன்னா இதோட ஒரு தலை சிறப்புமே மிகச்சிறப்பாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தனியாக ஒரு விதைப்பண்ணையிலேருந்து விதைக்கன்று வாங்கிட்டு வந்ததோ இல்லை இன்னொரு இடத்துல வளர்ந்ததை எடுத்து வச்சு வளர்க்கப்பட்டதோ இல்லை. இது என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சாஸ்திரம் நீர்த்தகத்து உள்ளே இருந்த பழைய கோயிலில் இருந்த அந்த ஆலமரத்தின் விழுதுகளை எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சதுக்கப்புறம் தான் இந்த தலை விருட்சம் உருவானது. இது வந்து அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது. இது அம்மனோட சக்தியின் வெளிப்பாடாக தான் இங்கே உள்ள மக்களும் நாங்களும் பார்க்குறோம், அதை வணங்குகிறோம்.